ഇപ്പോൾ സമയം രാവിലെ 9 മണിയാണ് ഗൈസ്. യെസ്, ഞങ്ങൾ ഇന്ന് ഞങ്ങളുടെ കുടുംബക്ഷേത്രം പോകാൻ പോവാണ്. സോ അതിനു വേണ്ടി ഞങ്ങൾ സാരിയൊക്കെ കൊടുത്ത് ഗ്രൂമിങ് ചെയ്തു. ആക്ച്വലി ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ഹാപ്പി പൊങ്കൽ. യാ, ഇനിയ പൊങ്കൽ നാൾ വാഴ്ത്തുക്കൾ. എല്ലാ പൊങ്കലും ഞങ്ങളിവിടെ പാലക്കാടിൽ വന്ന് ഞങ്ങളുടെ കുടുംബക്ഷേത്രത്തിൽ പോയി വിസിറ്റ് ചെയ്യും എപ്പോഴും. സോ ഇപ്രാവശ്യവും ഞങ്ങൾ പോയിട്ട് കുടുംബക്ഷേത്രത്തിൽ വിസിറ്റ് ചെയ്യും. ഇനി നമ്മുടെ ക്ഷേത്രത്തിൽ വെച്ച് കാണാം. യെസ്, ബൈ. അവിടെ എത്തുമ്പോൾ നമ്മളുടെ ഷോപ്പ് കടിച്ച് வீட்டிலேருந்து வரும்போது அழகாக வந்தேன். ஆனால் அங்கே போகிறதுக்குள்ள அவ்வளோதான், ஃபுல்லாக போயிடும். கமெண்ட் ஃபீலும் ஆட்டோ ரைடு போகும் உங்களுக்கு இப்படி ஃபீல் ஆகுமா? ഈ അമ്പലത്തിൽ വന്ന് എപ്പോൾ വന്നാലും ഒരു സർബത്ത് കുടിക്കും. ഇവിടുത്തെ സർബത്ത് അടിപൊളിയാണ്. ഇപ്പോൾ ഞങ്ങൾ വല്യമ്മ വല്യച്ഛൻ്റെ വീട്ടിലേക്ക് പോവാണ്. അമ്മമ്മയുടെ സിസ്റ്ററിൻ്റെ വീട്ടിലേക്ക്. യെസ്, അമ്മമ്മയുടെ ബിഗ് സിസ്റ്റർ. യെസ്, അവരുടെ വീട്ടിലേക്ക് ഞങ്ങൾ പോവാണ്. ജസ്റ്റ് ഒന്ന് വിസിറ്റ്. കൂടെ മേമ ഉണ്ട്, സച്ചു, സൂരജ്, എൻ്റെ മമ്മി, അമ്മമ്മ, പിന്നെ സുറുദിനെ കാണിക്കാം. സുറുദിനാണ് ഗൈസ്. സമവെയിൽ ഗൈസ്. ഇറ്റ്സ് സണ്ണി. എല്ലാവരും ഉണ്ട്. മേമ ഉണ്ട്, സച്ചു ഉണ്ട്, സൂരജ്. நல்லா இருக்கே. ஓ, இந்த ஃபில்டர் நல்லா இருக்கு. ரோடு ஸ்ருதி என்ன ஸ்ருதி குரு வந்திருக்கு உனத்தில. sunny, it's so sunny. Look outside, it's so sunny. Yes, ഭയങ്കര വ്യൂ. ഞങ്ങൾ ഈ വാൻ പോലത്തെ ഒരു സാധനത്തിൽ പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. It's quite fun. Yeah.
பீகாக் இருக்குது கைஸ். நான் பொறுமையாக போகிறேன், பொறுமையாக போய் நான் கேப்சர் பண்ணுறேன். I don't know if you can see this. அவங்க என்ன விட ரொம்ப குள்ளமா இருப்பாங்க. ஆனா கம் ஆன், ஃபர்ஸ்ட் ஒரு ஆளை கூப்பிடுறேன். சூரஜ் கம். இங்க பாருங்க गाइस, நான் வந்து இப்ப கிராக்ஸ் போட்டதுல கொஞ்சம் ஹீல்ஸ் போட்ட மாதிரி இருக்கு. ஆனா இது கரெக்ட்னா இவனை இப்படி பார்க்க வேண்டியது இருக்கு. நீ இன்னொரு ஆளை கூப்பிடுறேன். சச்சுவா ஏன் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி 8th ஸ்டாண்டர்ட் தான் போக போறான். போக போறான் 8th ஸ்டாண்டர்ட் தான் போக போறான். அதுக்குள்ள அவட நோக்கு இத்திரி வந்தோம். பாய்ஸ் அது இன்னும் அப்படியே அர்ஜுன் தாஸ் மாதிரி 2 பேருக்குமே. ஏதா பேசுங்க. ஏன்னு சொல்லும் போதே அந்த டோன். நீ என்ன சம்சாரிக்க சச்சு தெரியாத ஆளு. ஹலோ गाइस சொல்லு. ஹலோ. சும்மா ஏதா பேசுறா. அவ சும்மா பண்றாங்க गाइस. இங்க பாருங்க. சம்சாரிக்குதா. ஹாய் ஃபார் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஹாய் சொல்லு. ஹாய் சார். ஃபிஷ் போகுது. ஃபிஷ் கைஸ். நான் கூட வேற என்னமோ நினைச்சேன். ஸோ கைஸ் இதான ഞങ്ങളുടെ വല്യമ്മ വില്ലേജിന്റെ വീട്. ஃபுல்லா காடுக்குள்ள வீடு. நல்ல ஆம்பியன்ஸ். இது எங்க போனாலும் கிடைக்காது. மூணார் வர்க்கலா அந்த மாதிரி ஒரு வைப்ல வருது. சென்னையில ஃபுல்லா பில்டிங்ஸா இருக்கும், ஆனா இங்க அப்படி கிடையாது. அதுதான் இங்க பிளஸ் பாயிண்ட். யார் தெரியுமா இப்ப எங்க வீடியோ ஷூட் பண்றா? என் சொந்த மேமா. இவனோட அம்மா. அம்மான்னு சொல்ல முடியாது, ரொம்ப இளமே ஆயிட்டாங்க எல்லாருமே. ஆமா கைஸ், நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா காட்டுறேன். ஹாய் गाइस. மேமா வந்திருக்காங்க கைஸ். ஒருத்தங்க கவுண்டர் போட்டுட்டு இருக்கா. நான் அதை அப்படியே கட் பண்ணிட்டு நடுவில் ஏதாவது பிஜிஎம் போட்டுடுவேன். எங்க மேமா பாருங்க கைஸ். எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க தெரியுமா? இவங்க தான் எங்க அம்மான்னு சொல்லிட்டு. அதுதான் இல்லை, இவங்க வந்து எங்க அம்மாவோட சிஸ்டர். ஓகே, அவங்க கொஞ்சம் லைட்டாக பார்க்க ட்வின்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. ஆமாம், எல்லாரும் நான் எங்கள் ரீல்ஸ் பார்த்துட்டு கேட்குறாங்க நீ தான் என் அம்மான்னு. ஆமாம், நீ தான் என் அம்மான்னு சொல்கிறாங்க. இல்லை, இவங்க வந்து எங்கள் அம்மாவோட சிஸ்டர். இவங்க பேர் ஸ்ரீதேவி, எங்கள் அம்மா பேர் ஸ்ரீலதா. இவங்களுக்கு பிறந்த 2 தங்க சிங்க பசங்க தான் சச்சு அண்ட் சூரஜ். சூரஜ் சச்சு. நான் வந்து ஸ்ரீலதாக்கு பிறந்த குவீன்ஸ். ரிதி சுருதி. ட்வின்ஸ். ஓ ட்வின்ஸ், சாரி குவீன்ஸ்னு சொல்லிட்டேன் நான். சோ எது போட்டுருக்காங்க தெரியுதா? ரவுண்ட் இல்ல தெரியாது. ஓணத்துக்குலாம் பூ போடுவாங்க. ஓகே ஓகே ஓகே. இதுல தான் எல்லா வருஷம் போடுவாங்க. அதான் அவங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகே ஓகே. இதெல்லாம் கைஸ் ஓண சமயத்துல அவரு பூக்கோலமிடும். மலையாளம் என்ன நான் கேவலமா இருக்குன்றியா? என் மலையாளம் எவ்வளவு பெட்டர் தெரியுமா உன்னை விட? கைஸ், நான் வந்து இப்போ இடியப்பம் அண்ட் இஷ்டு சாப்பிட போறேன். இஷ்டு எனக்கு பயங்கர இஷ்டமான கைஸ். இந்த கவுண்டர் எப்படி இருக்கு? பாயசம் குடிக்காம போவாங்க. எனக்கு
നല്ല അടിപ്പിയാ എടുക്കണേ സേമിയ പായസം കുടി ഇവർക്ക് ശരി ഇവിടെ വീഡിയോ എടുക്കാൻ ഹലോ ഗായ്സ്, അങ്ങനെ ഞങ്ങൾ മുത്തശ്ശിയുടെ വീട്ടിലേക്ക് എത്തി. അതെ ആദ്യം വല്യമ്മ വല്യച്ഛൻ വീട്ടിൽ പോയിട്ട് അവിടെ ലഞ്ച് കഴിച്ചിട്ട് പിന്നെ ഞങ്ങൾ ഇവിടെ എത്തി. യെസ്, സോ ഇതാണ് ഞങ്ങളുടെ വൈൻഡപ്പ് ആയിരിക്കും. എപ്പോഴും ഞങ്ങൾ ഇവിടെ പാലക്കാട് വന്നാൽ മുത്തശ്ശിയുടെ വീട്ടിലേക്ക് പിന്നെ എല്ലാവരുടെ വീട്ടിലേക്കും ഒരു റൗണ്ട്സ് അടിക്കും. നാളെ ചെന്നൈ പോവും. നാളെ ബാക്ക് ടു ചെന്നൈ. സോ അങ്ങനെ ഈ ട്രിപ്പും ഓവറായി. സോ അങ്ങനെ ട്രിപ്പൊക്കെ ചാൻസ് വരുമ്പോൾ നമ്മൾ അപ്പോൾ വരും. ഇപ്പോൾ പാലക്കാട് കുറേ പ്രാവശ്യം വരുന്നുണ്ട്. വീടൊക്കെ വെച്ചതുകൊണ്ട് കുറേ പ്രാവശ്യം ഞങ്ങളിവിടെ വരും. സോ യെസ്, നീ കുറേ വ്ളോഗ് എടുക്കാൻ നോക്കാം പാലക്കാടിൽ. ഡേ ഇൻ മൈ ലൈഫ് എടുക്കണം, നമ്മളുടെ വീട്ടിൻ്റെ ഡേ ഇൻ മൈ ലൈഫ് എടുക്കണം. വിൽ പ്ലാൻ വൺ ഡേ. സോ അതാണ് പച്ചപ്പച്ചൻ ഇருக்கு. ഇപ്പോൾ നോക്കൂ ഗൈസ്, ഗ്രീനറി. യു നോ ഇറ്റ്സ് ഗ്രീൻ, ഫുൾ ഗ്രീൻ. പച്ച നിറമി പച്ച നിറമി. ഓക്കെ பச்சை நிறமே. ஏன் ஓகே என் பாட்டு நல்லா தானே இருக்கு. அதுக்கு தான் ஓகே ஸ்டாப் யூ. ஓகே വൈൻഡ് അപ്പ് ചെയ്യാൻ നോക്കാണ് ഗൈസ്. ഞാൻ പാട്ടൊക്കെ പാടിയ ഇവിടെ വെറുക്കുന്ന കേസാണ്. എന്താ ചെയ്യുക, നിങ്ങൾ പറയും എൻ്റെ പാട്ട് എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു കമൻറ്റ് ബിലോ. ശരി, ഓക്കെ ഗൈസ്, നീ നമ്മൾ നെക്സ്റ്റ് വ്ളോഗിൽ കാണാം. അടുത്ത വ്ളോഗ് വരെ വരും ഞങ്ങൾ ഇൻസ്റ്റാഗ്രാമിൽ അപ്ഡേറ്റ് ചെയ്യാം. Bye. Bye-bye.